அன்றைக்கி வந்துட்டு நம்ம ஃபோட்டோ கிரிட்டில் எப்படி வந்துட்டு ஃபோட்டோஸ் வச்சு வீடியோ எடிட் பண்ணுறது அப்படின்ட்டு பார்த்தோம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஃபோட்டோ கிரிட்லேயே வந்துட்டு மல்டிபிள் ஃபோட்டோஸ் வச்சு எப்படி ஒரு சிங்கிள் ஃபோட்டோவாக உருவாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஃபோட்டோ கிரிட் போய்க்கணும். ஃபோட்டோ கிரிட் போயிட்டோம். ஃபோட்டோ கிரிட் போயிட்டு கிரிட் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணணும். கிரிட் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணோன்னா இப்போ வந்துட்டு ஒரு 4 ஃபோட்டோஸ் வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கிறோம். ஃபோட்டோ செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுக்கணும். நெக்ஸ்ட் கொடுத்துட்டோன்னா இப்போ வந்துட்டு இதில் லேஅவுட்டில் வந்துட்டு நீங்கள் என்னென்ன எந்த மாதிரியெல்லாம் லேஅவுட் வேணும், இந்த மாதிரி வேணும்னா இந்த மாதிரி வச்சுக்கலாம், இந்த மாதிரி வேணும்னா இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ வந்துட்டு பேக் போனீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த லேஅவுட் வச்சுக்கிட்டிங்க. இந்த லேஅவுட் வச்சுட்டிங்கன்னா அடுத்து வந்துட்டு இப்போ பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ணணும். பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ணணும்னா பேக்ரவுண்ட் போய்க்கணும். பேக்ரவுண்ட் போயிட்டு இதில் ஏதாச்சும் ஒரு இது வச்சுக்கலாம். பேக்ரவுண்ட் இந்த இது பிடிச்சிருந்தா இது வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வேறு க்ளவுட்ஸ் வேணும், வேறு கலர் டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு பார்டர் வேணாம் அப்படின்னா பார்டர் போயிட்டு இங்கே வந்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு நன் கொடுத்துடலாம். நன் கொடுத்துட்டு ஓகே கொடுத்துடலாம். அடுத்து வந்துட்டு இதில் டெக்ஸ்ட் ஏதாவது இப்போ வந்துட்டு ஹாப்பி பர்த்டே அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப் ட்ரை பண்ணுறோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் போட்டு இதில் வந்துட்டு அலைன்மெண்ட்டு அந்த மாதிரிலாம் மாற்றுறோன்னா மாற்றிக்கலாம். அடுத்து வந்துட்டு இதை வந்து எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வந்து ட்ரா பண்ணிக்கலாம். இதில் ஃபாண்ட் ஸ்டைல் மாற்றுறோன்னா மாற்றிக்கலாம். ஃபாண்ட் ஸ்டைல் மாற்றுறோன்னா இந்த மாதிரி மாற்றிக்கலாம். ஃபாண்ட்டு கலர் அது ஃபாண்ட்டு ஸ்டைல் மாற்றோம்னா இதில் போய்ட்டு மாற்றிக்கலாம். அடுத்து ஃபில்டர் போய்ட்டு நம்ம ஏதாச்சும் ஒரு ஃபோட்டோ வந்துட்டு நம்ம ஏதாவது பிளாக் அண்ட் ஒயிட் அந்த மாதிரி மாற்றணும் அப்படின்னு நினச்சோன்னா இந்த மாதிரி மாற்றிக்கலாம். அடுத்து ஏதாவது ட்ரா பண்ணணும்னா கூட ட்ரா பண்ணிக்கலாம். வாட்டர் மார்க் ஏதாச்சும் ஆட் பண்ணணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு மெத்தடு. இந்த மாதிரி பண்ணிட்டு உங்களுக்கு இது ஓகேன்னா சேவ் கொடுத்துடணும். சேவ் கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைலில் வந்துட்டு சேவ் ஆயிடும். இன்னொரு ஆப்ஷன் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து வந்துட்டு இதிலே வந்துட்டு மோர் டூல்ஸ்ன்னு இருக்குது. மோர் டூல்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்க்ராப் புக் அப்படின்னு இருக்கும். ஸ்க்ராப் புக் போனீங்கன்னா எப்படின்னா இப்போ வந்துட்டு ஒரு 4 ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கிறோம். 4 ஃபோட்டோ செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்தோன்னா எப்படின்னா ஒரு பேஜில் வந்துட்டு இந்த 4 ஃபோட்டோஸ் வந்துட்டு நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரிக்க இப்போ அதுலேயும் அதே மாதிரி தான் பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ணோம்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதை கொஞ்சம் ட்ராக் பண்ணிங்கன்னா ட்ராக் பண்ணி வச்சுக்கலாம். ஒவ்வொரு ஃபோட்டோ சைஸையும் வந்துட்டு குறைக்கணும் கூட்டணும் அப்படின்னா கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இந்த மாதிரிக்க வந்துட்டு நமக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி எங்கே வைக்கணுமோ வச்சுக்கலாம். என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இதுதான் வந்துட்டு ஸ்க்ராப் புக்கு. இந்த மாதிரி எத்தனை ஃபோட்டோ 8 ஃபோட்டோஸ் வரைக்கும் 8 or 16 நினைக்கிறேன். எத்தனை ஃபோட்டோஸ் வேணுனாலும் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சிங்கிள் பேஜில் வந்துட்டு நம்ம கொண்டுட்டு வந்துக்கலாம். இதுலேயும் அதே மாதிரி டெக்ஸ்ட் பண்ணிக்கலாம். ஏதாவது ஸ்டிக்கர்ஸ் ஆட் பண்ணணும்னா ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே பண்ணிக்கலாம். இது சேவ் கொடுத்தீங்கன்னா இது உங்கள் மொபைலில் வந்துட்டு சேவ் ஆயிரும். இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ இன்னொரு ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு சொல்கிறேன். மோர் டூல்ஸில் போனீங்கன்னா போஸ்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது.
போஸ்டர்னு போனோன்னா இதில் வந்துட்டு இப்போ வந்து உங்களுக்கு 4 ஃபோட்டோஸை இந்த டெம்ப்ளேட்டில் வந்து வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி 4 ஃபோட்டோஸ் இருக்கக்கூடிய ஒரு டெம்ப்ளேட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை சிங்கிள் ஃபோட்டோனா சிங்கிள் ஃபோட்டோ இருக்கக்கூடிய டெம்ப்ளேட்டை வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்படி 4 ஃபோட்டோஸ் இருக்க டெம்ப்ளேட்னா 4 ஃபோட்டோஸ் போட்டு நெக்ஸ்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 4 ஃபோட்டோஸ் வந்து இங்கே ஆட் ஆயிரும். 4 ஃபோட்டோஸை வந்துட்டு இப்போ இந்த ஃபோட்டோவை அங்கே கொண்டு போகணும், இல்லை இந்த ஃபோட்டோவை அங்கே கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே ஒரு ஆப்ஷன் வரும், ஸ்வாப்னு வரும். இப்போ ஸ்வாப் அப்படி கொடுத்தோம்னா இன்னொரு கண்டென்ட்டை செலக்ட் பண்ணி வச்சுருந்தோன்னா அங்கே ஸ்வாப் ஆயிரும். இப்போ இங்கே இருந்த ஃபோட்டோ வந்துட்டு மேலே போயிடுச்சு. இந்த மாதிரி ஸ்வாப் பண்ணிக்கலாம். அதுலேயும் ஸ்டிக்கர் ஆட் பண்ணிக்கலாம், டெக்ஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் ட்ரா பண்ணிக்கலாம், வாட்டர் மார்க் போட்டுக்கலாம். இது ஒரு ஆப்ஷன். நெக்ஸ்ட்டு போனீங்கன்னா நெக்ஸ்ட் மோர் டூல்ஸ்லேயே போனீங்கன்னு வச்சுக்கோங்க. மோர் டூல்ஸ்லேயே போனாங்கன்னா உங்களுக்கு வந்து பேட்டர்ன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். பேட்டர்ன் அதை கிளிக் பண்ணிங்கன்னா எப்படின்னா இப்போ வந்துட்டு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கிளிப்பு செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த பொம்மைக்கு பதிலாக வந்துட்டு அந்த கிளிப்பு அந்த ஃபோட்டோ வந்து உங்களுக்கு இருக்கும். இப்போ வந்துட்டு இப்போ ஒரு ஃபோட்டோ செலக்ட் பண்ணுறோம், இப்போ பொம்மை மாதிரி இருக்கா, உங்களுக்கு போய் கிளிப்புன்னு செலக்ட் பண்ணுறோம். கிளிப்புன்னு செலக்ட் பண்ணோன்னா இந்த ஃபோட்டோ செலக்ட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதில் உங்களுக்கு எந்த ஸ்பேஸ் உங்களுக்கு தேவைப்படுதோ அதை வந்து ட்ரா பண்ணி அந்த பொம்மைக்கு பதிலாக வைக்கிறதான்னு வச்சுக்கலாம். இல்லைன்னா சிம்பிள் ஷேப்ஸ் இதில் வந்துட்டு ஏதாவது ஒரு ஷேப்பு ஸ்டார் மாதிரி, ஹார்ட்டின் மாதிரி, அந்த மாதிரி எந்த இடம் உங்களுக்கு வேணுமோ அந்த இடத்த வந்து நகர்த்தி வச்சு இந்த மாதிரிக்கு வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை இப்போ கிராப் கொடுத்துட்டோன்னா அந்த பொம்மை இருக்க இடத்துல எல்லா இடத்துலையும் வந்துட்டு உங்களுக்கு இந்த பிக்சர் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரிக்கு வந்துட்டு நம்மளோட ஐஸை வந்து தனியாக கட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா இந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லை ஃபேஸை மட்டும் கட் பண்ணி வைக்கணும் ஹார்ட்டின் ஷேப்பில் அப்படின்னா இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ அதே மாதிரிக்கு வந்துட்டு இதில் வந்து இதே வந்து வேறு லே அவுட் மாத்திரம்னா மாற்றிக்கலாம். லே அவுட் போனோன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். இந்த ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது பார்த்திங்களா, இது கிளிக் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு ஆர்டராக கிடைக்கும். அதே இந்த ஃபெதர்ஸ் மாதிரி பண்ணணும்னா இந்த மாதிரி வச்சிங்கன்னா இந்த மாதிரிக்கு உங்களுக்கு கிடைக்கும். இதில் போய் பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ணணுன்னாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்துட்டு பேக்ரவுண்டில் போய்ட்டு இப்போ ஏதாச்சும் ஒரு க்ளவுட்ஸ் மாதிரி கொடுக்குறோம் அப்படின்னா இந்த மாதிரிக்கு வந்து நீங்கள் மாற்றணுன்னா மாற்றிக்கலாம். மாற்றி இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. நெக்ஸ்ட் ஆப்ஷன் அந்த மோர் டூல்ஸ் அப்படின்னு போனீங்கன்னா ஃபில்ம் ஸ்ட்ரிப்புன்னு போனீங்கன்னா இப்போ ஒரு 4 ஃபோட்டோஸ் வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கிறோம். 9 ஃபோட்டோஸ் வரைக்கும் செலக்ட் பண்ணிக்கலாம். சும்மா ஒரு 4 ஃபோட்டோஸ் வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கிறோம். செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி ஃபில்ம் ஸ்ட்ரிப்பு இந்த மாதிரிக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி இது வெர்டிக்கலாக இருக்குது, ஹரிசாண்டலாக வேணும்னா இந்த மாதிரிக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரிக்கு மூவ் பண்ணி பார்த்துக்கிறேன்னா பார்த்துக்கலாம். சேவ் பண்ணிட்டா சேவ் ஆயிரும். எல்லாமே வந்து இப்போ வந்து ஃபோட்டோகிராஃபியில் இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் பற்றி நம்ம வந்து சொல்லியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.